மிக்சிங் பவுல் எடுத்துக்கிறேன். 1 கப் மைதா மாவு ஆட் பண்ணிக்கலாம். இன்னொரு கப் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை பிசைய ஆரம்பிச்சிடலாம். டவ் நல்லா ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு 30 நிமிஷம் நல்லா ஊறட்டு. அந்த டைமில் நம்ம ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். ஊற வச்ச ப்ரௌன் கொண்டக்கடலை எடுத்துக்கலாம். அதை ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அதை ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி சேர்த்துக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். கிராம்பு 2 சேர்த்துக்கலாம். இப்போ இதை மூடிடலாம். விசில் ஆட் பண்ணிக்கலாம். இது ஸ்டவ்வில் வச்சு 7லேருந்து 8 விசில் வர வச்சிடலாம். நல்லா குக் ஆகட்டு. இப்போ ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிட்டு இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இதை ட்ரெயின் பண்ணிடலாம். கொண்டக்கடலை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஊற வச்ச மாவை எடுத்துக்கலாம். இதை லைட்டாக பிசைஞ்சிக்கலாம். சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிக்கலாம். இப்போ ஒரு பால் எடுத்துக்கலாம். லைட்டாக உருட்டிக்கலாம். இப்போ அதை போர்டில் வச்சு ரோல் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நல்லா தின்னாக ரோல் பண்ணுங்கள். டிரான்ஸ்பரண்ட்டாக ஆற வரைக்கும் ரோல் பண்ணுங்கள். தின்னா ஷீட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்தது ரோல் பண்ணிக்கலாம். என் போர்டு காணாமல் போயிடுச்சு. இப்போ இதை கத்தியை வச்சு 2ஆக வெட்டிக்கலாம். ஒரு சைட் ஸ்ட்ரைட்டாக வரும். ஸோ அதை வச்சு மடக்கிடலாம். ஷேப்லாம் பண்ண வேணாம். இப்போ முதல்ல உருட்டினதையும் வெட்டிடலாம். இப்படி எல்லாத்தையும் உருட்டி வெட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு தவா எடுத்துக்கலாம். ஃப்ளேமை சிம்மில் வச்சு இந்த ஷீட்ஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஈரப்பதம் வராமல் இருக்கிறதுக்காக மெஷ் மேலே வச்சுக்கலாம். லைட்டாக ஆறட்டு அது மாற்றி போட்டு ரோஸ்ட் பண்ணிடலாம். இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்துக்கலாம். அதை வெட்டிடலாம்.
அதை குட்டி குட்டியாக நீள நீளமாக வெட்டிடலாம். நல்லா தின்னாக வெட்டிடலாம். நல்லா தின்னாக வெட்டியாச்சு. இப்போ நம்ம அவிச்சிருக்கிற கொண்டக்கடலையை எடுத்துக்கலாம். அதை லைட்டாக அமுக்கி அமுக்கி சேர்த்துக்கலாம். அப்புறம் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் அப்படி அமுக்கி அமுக்கி சேர்த்துடலாம். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். ஆம்ச்சூர் பவுடர் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ கொஞ்சம் மைதா மாவு எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். அதை நல்லா கலக்கி பேஸ்ட் மாதிரி ஆக்கிடலாம். இப்போ நம்ம வச்சுருக்கிற ஷீட்ஸ் எடுத்துக்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு ஷீட் எடுத்துக்கலாம். நம்ம எந்த சைடு வெட்டியிருக்கிறோமோ அந்த சைடு ஃபுல்லாக க்ளூ அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ அதை ட்ரையாங்கிளாக மடக்கலாம். அந்த ஓரமாகவே அப்படியே மடக்கலாம். இப்போ மடக்கி ரெடி ஆயிடுச்சு. ஸோ நம்ம இந்த பக்கம் எந்த சைஸ் இருந்தாலும் நம்ம அதை மடித்து ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ஃபில்லிங் கொஞ்சம் வச்சுக்கலாம் உள்ள. இந்த பக்கம் ஓரங்களில் க்ளூ அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நான் மடித்து அமுக்கிற மாதிரி நீங்கள் மடித்து அமுக்கிடுங்க. எல்லா இடத்தையும் நல்லா க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. சூப்பராக ட்ரையாங்கிளாக சமோசா ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி எல்லா ஷீட்டையும் பண்ணி எடுத்துடலாம். சமோசாலாம் பொரிக்கிறதுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எல்லாம் சூப்பராக ட்ரையாங்குலராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகட்டு. இது ஒன்று ஒன்றா உள்ளே சேர்த்துடலாம். மாற்றி போட்டு நல்லா பொரிச்சிடலாம். சமோசா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அப்படியே ஒன்று ஒன்றா போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கலாம்.